Hi everyone, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 4 easy last minute Diwali snack ideas. So first பார்க்க போறது என்ன அப்படினு பார்த்தா டைமண்ட் பூரி. So இத செய்யிறதுக்கு ஒரு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு நான் இப்போ அத half-ஆ பிரிச்சிட்டு இருக்கேன். So 1/2 வந்து ஸ்வீட், 1/2 வந்து காரம் அந்த மாதிரி செய்ய போறோம். உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு தண்ணி ஊத்தி எப்பவும் போல நம்ம பிசைவோம் இல்லையா அந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஸோ பிசைஞ்சு இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட் இதோட இன்னொரு ஹாஃப் எடுத்துகிட்டு அதுலேயும் உப்பு போட்டு சில்லி பவுடர் அண்ட் பெருங்காயம் போட்டு அதையும் இதே மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா கையில் ஒட்டாமல் பாத்திரத்தில் ஒட்டாமல் நமக்கு ஈஸியாக வரும். ஸோ இது வந்து ஸ்வீட் பண்ணுறதுக்காக, ஸோ லைட் ரெட் கலர் இருக்கிறது வந்து காரம் பண்ணுறதுக்காக. இப்போ நான் வந்து ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் சுகர் எடுத்திருக்கேன். ஸோ இதை ரெண்டையும் சேர்த்து நான் வந்து திரிச்சிருக்கேன். நம்ம பிசைஞ்சு வச்ச அந்த கோதுமை மாவை எடுத்துட்டு சப்பாத்தி மாதிரியே நம்ம வந்து ரோல் அவுட் பண்ணிக்கணும். ஸோ நல்ல ஒரு சப்பாத்தி மாதிரி நீங்கள் ரோல் அவுட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நைஃப் எடுத்துட்டு இதை வந்து டைமண்ட் ஷேப்பில் வர மாதிரி நம்ம கட் பண்ண போகிறோம். வெர்டிக்கலாகவும் ஹரிசான்டலாகவும் கட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட பார்க்க ஒரு டைமண்ட் ஷேப்பில் வரும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக வெட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த டைமண்ட்ஸ் வந்து ஒவ்வொன்றும் தனித்தனியாக வச்சுட்டு எண்ணெய் ஹீட் பண்ண வைக்க போகிறேன். ஸோ எண்ணெய் நல்ல சூடான பிறகு ஒன்று போட்டு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து பொரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மித்த பூரிஸ் எல்லாம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இது மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது அதை எடுத்து எண்ணெயை ட்ரெயின் பண்ணுறதுக்காக சைடில் வச்சுருங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு அழகான கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த பூரிஸ் ரெடி ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம பவுடர் சுகரை வந்து இது மேலே கோட் பண்ணிவிட்டு அப்படியே அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதை சாப்பிடும்போது செம்ம யம்மியாக டேஸ்டியாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி இந்த கார பூரிஸையும் நான் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதுவும் அதே மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் எண்ணெயை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்வீட் டைமண்ட் பூரி அண்ட் கார டைமண்ட் பூரி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஸ்டார்டர் ஸ்நாக் ஃபார் திவாலி. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கீழே காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வித் தட் நம்ம அடுத்த டிஷ்ஷுக்கு போகலாம். ஸோ அடுத்த டிஷ் வந்து கேரட் அல்வா. ஸோ கேரட் அல்வா வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் ஹெல்த்தி ஸ்வீட்டுன்னு சொல்வேன். ஸோ 3 கேரட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கேரட்ஸை வந்து பீல் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறேன் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக. இந்த கேரட்ஸ் எல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மெஷரிங் கப்ஸ் எடுத்துகிட்டு அதில் 125 ml கப்பில் கேரட்டும் 50 ml கப்பில் சுகரும் ஃபில் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அடுப்பு ஏற்றிட்டு 125 ml கப்பில் பால் எடுத்துக்கோங்க. பால் எடுத்துகிட்டு ஒரு ஃபுல் கப் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ½ கப் மில்க் ஊற்றுறேன் மறுபடியும். அதுக்கப்புறம் அதில் வந்து ஏலக்காய் போடுறேன். கேரட்டை அதோடு ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுப்பை வந்து சிம்மில் வச்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. எது வரைக்கும்னா அப்படியே அந்த மில்க் எல்லாம் போய் இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் 1 ஸ்பூன் கீ ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ அதை பிளேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சம் கேஷ்யூஸ் அண்ட் ஆல்மண்ட்ஸ் வந்து கட் பண்ணி இதை கார்னிஷ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் செம்ம டேஸ்டியான செம்ம ஈஸியான ஒரு ரெசிபின்னு சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற டிஷ் வந்து ரிப்பன் பக்கோடா.
அந்த 250 ml கப்பில் 1 கப் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 125 ml கப்பில் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கப்ஸ் யூஸ் பண்ணும்போது மெஷர்மெண்ட்டுக்கு ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் சில்லி பவுடர் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு இந்த சூடான எண்ணெயை இந்த மாவு மிக்சரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஸோ கட்டி எதுவும் வராமல் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் நம்ம வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் மெல்டட் பட்டர் கூட ஆட் பண்ணலாம். இதை ஆட் பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து இன்னும் செமையாக இருக்கும் அந்த முறுக்கில். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பெரிய இழுப்பு சட்டியில் எண்ணெய் காய வச்சுக்கோங்க. ஸோ நம்ம முறுக்கு பிழிய போகிற பாத்திரம் வந்து இதுதான். ஸோ இதில் கீழே 2 ஹோல்ஸ் மாதிரி இருக்குது. இதான் வந்து இந்த ரிப்பன் பக்கோடாவோட ஷேப். ஸோ இந்த புழிய போகிற வெசலில் நல்ல எண்ணெய் கோட் பண்ணிட்டு அதோட பேஸாக இதை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை நல்லா ரோல் பண்ணி அந்த வெசலுக்குள்ளே வைக்க போகிறோம். வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து பிழிய போகிறோம். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒன்று இங்கே நான் வந்து சாம்பிளுக்கு பண்ணி பார்க்குறேன். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் இப்போ திருப்பி போடுங்க. ஸோ எல்லா இடத்துலையும் யூனிஃபார்மாக எண்ணெய் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடும் அண்ட் பயங்கர கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ அதை வந்து எடுத்து தனியாக ஸ்ட்ரெயின் பண்ண போட்டுருங்க. ஒரு ஃபுல் ரிப்பன் பக்கோடா வந்து பண்ண போகிறோம். ஸோ இதோட ஷேப் வந்து இந்த ரிப்பன் ஷேப்பில் இருக்கிறதுனால இதுக்கு வந்து ரிப்பன் பக்கோடான்னு பேர். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதை கார்னிஷ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துட்டு அதை வச்சு இதை நல்லா கார்னிஷ் பண்ணிக்கோங்க. இதோட டேஸ்ட்டும் ஃப்ரேக்ரன்ஸும் சூப்பர்பாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்குன்னு சொல்வேன். அண்ட் இந்த ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா காமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அண்ட் எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன்னான வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் ஸ்டே சேஃப், ஸ்டே ஹாப்பி. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Until next time, lots of love from me to you.